பாட்டு படிக்கிட்டேன். பாட்டு பாடு. நான் ரொம்ப போடல. மூக்கு சனியோடதான் இன்னைக்கு போடணும் இருக்கு. அப்பா வந்து கண்ணுல தண்ணியில வேர்க்குது. அத்தா இறங்க அத்தா. ஹாய் குண்டூஸ் ஃபேமிலி. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம லைவ்ல கேட்ட ஸ்னீசிங் சேலஞ்ச் தான் பண்ண போறோம். பேப்பர் வச்சு பண்ண சொன்னாங்க. அது வந்து எனக்கு பயமா இருந்துச்சு, ரொம்ப ரிஸ்கா தெரிஞ்சிச்சு. அதனால இந்த பொடியை போய் வாங்கிட்டு வந்து கிங்கினி பொடி இந்த பொடியை வாங்கிட்டு வந்து நாங்க இப்போ வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண போறோம். ரெடியா? இப்போ வந்து பொடியை போட்டுட்டு வந்து சும்மா இல்லாம பாட்டு படிக்கணும். ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் யார் நீ தானா? ரெண்டு பேருமே போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் ரெண்டுலாம் இல்ல, ரெண்டு பேருமே போடணும். ஆச்சே, இடுக்கையில எஃபெக்ட் அதிகமா இருக்கு. என்ன பாட்டு கவுசு? எந்த பாட்டாவது படி, உனக்கு தெரிஞ்ச பாட்டை. லைட் ஆளுமா டோலுமா அக்கா பொண்ணு பாருமா. இது கையில கொட்டணும். நான் உனக்கு கொட்டுறேன், நீ எனக்கு கொட்ட. நிறைய கொட்ட கூடாது. அதுக்கு இந்த அந்த பிடி. கொஞ்சமா கொட்டு கவுசு. கொஞ்சம் இந்தப்பா, நானே என்ன கொட்டிக்கிறேன். அங்கே காட்டு இருக்கு. அங்கே காட்டு. தெரியுதா? பாத்துட்டீங்களா? தெரியுதா? கிங்கனா பொடி. இன்னைக்கு இருக்கிற சளி ஊரா வெளியில இருந்துருப்போ. இழுத்துட்டியா? இல்ல இழுக்கல, நீ இழு ஃபர்ஸ்ட். எல்லாத்தையுமே இழுத்தணும். எல்லாத்தையுமே வா. இங்க பண்ண கால். நான் கட்டுப்படுத்திட்டேன். பாட்டு படி. பாட்டு படி. பாட்டு பாடு. பாட்டு படினா இங்க பாட்டு படி. சொல்லுட்டு தும்மலே வர மாதிரி சொல்லுட்டு கண்ணீர்தே வருது எனக்கு. தும்மல் இல்லையா? உனக்குமே அவ்வளவு தும்மல் இல்லையில? நான் ரொம்ப போடல. ரொம்ப பண்ணாத, எனக்கு தும்மலே வர மாட்டேங்குது, கண்ணீர்தே வருது. நீ மூக்குல வைக்க கூடாது, உள்ள இருந்து இழுக்கணும். என்னப்பா? நான் ரொம்ப போடல. போட சொல்லுடி, சேலஞ்ச் சொல்லுகிட்டே சொல்லிட்டு பண்ற. சேலஞ்சுக்காண்டி நான் என்ன பண்றது? மூக்கு சளியோடதான் இன்னைக்கு போகணும்னு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுல பவர் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்பா வந்துருச்சு. கண்ணு அதுக்கு அப்புறம் எதுக்கு நான் தண்ணி வருது? கண்ணுல தண்ணியில வேர்க்குது. போறேன் இப்ப வரும் பாரு. வரும் பாரு. அடா அத்தா இறங்க அத்தா. அம்மா ஒரு முடிய போடும். முக்கு பொடியா? ஆமா. அம்மா வந்துச்சு. நேரம் நில்லு.
ஊத்துது. வா கண்ணு கலங்கிருச்சுல. போதும் நண்பர்களே, என்ஜாய் பண்ணீங்களா? படிக்குவோம் அண்ணியோட. என்ன கணக்கு பண்ணி பார்த்தா 3 தும்மதே வந்திருக்கு எனக்கு. மறுபடியும் போட போறியா? ஆமா ஆமா, நான் நிறைய எடுத்திருக்கேன்ல. அப்படி மூக்க வச்சு இல்லை இல்லை இல்லை. நீ வாய்க்குள்ள போட்டு நான் இருக்க மாட்டேன், அதனால எனக்கு வர மாட்டேங்குது. சரியா நீங்க வாடா. சரியா என்னது இது? கால தூக்கிட்டு இருக்க. அப்பா இப்பதான் இருந்துச்சு. அம்மா சரி ஓகே, பாட்டுல அந்த நிலைமையில பாட முடியாது. டாடா பாய் பாய். டாடா பை பை குட் பை.